Hi students, how are you? Fine, good. Today we are going to see how to draw nature. How to draw nature.
பழனி அமிர்தாவோட ஃபாதரு. யூகேஜிலேருந்து 8th ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்க. இப்போ அது 5:30 to 6:30 வந்து கிரவுண்ட் ரன்னிங் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு பாடி எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு அப்படியே ஸ்கூல் அட்டன் பண்ணிவிட்டு மத்தியானம் மேலே மதர் தெரேசா அகாடமிலையும் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. மெட்ராஸில் எம்இஎம்லும் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. நேஷனல் லெவலில் வந்து கோல்டு அடிச்சிருக்காங்க. நான் அரக்கோணம் பாரதாசனம் 6 வருஷமாக டேபிள் டென்னிஸ் கோச்சாக இருக்கேன். ரன்னிங் பண்ணால் ஸ்டடீஸ்லேயும் சரி ஸ்போர்ட்ஸ்லேயும் சரி பாரதாசனம் அப்படியே வந்து ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்க. ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கும் அதே நேரத்தில் ஸ்டடீஸுக்கும் வந்து அவங்க எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் 2 விஷயம்